हाय वेलकम बैक टू माय चैनल इन्हीं नम्बर पाकपो फेवरेटान चीस वो ब्रेड रोल नम्बर से काटपो इत ईविंग टाइम स्नैक्स इतनी पड़ला पाक वीडियो कोल इतना रे टेबल स्पून मोज़रेला चीज़ चिना पीससा कट पड़ी वचर इत स्टफिंग वेक्रदी सो स्मॉल पीससा कट पड़ो रे टेबल स्पून मैदा रेडल मूणु टेबल स्पून वो ग्रेटड चीज देवपड़ो वो रे मीडियम सैज उलग वेग वेकल और टी स्पून चिल्ली फ्लेक्स और टी स्पून जीरक पउडर और टी स्पून वो उपापल वन टी स्पून चाट मसाला कोल और टी स्पून चिल्ली पउडर इवलता इतक इनक्रीडियंट इतक ब्रेड वो देवपड़ सो नाल अंज ब्रेड एल अड्जस ना कट पड़को इत वैट ब्रेडा इत व स्नैक्स पड़पो ब्रेड क्रम्स वो कप अल्वक मिक्सिंग बउल एम उलग फर्स्ट ग्रेट पड़ा नहीं मैश पड़ी पांग उलग ना ग्रेट पड़ूंग नम पारि पड़िया चीज वो ग्रेट पड़ी के रेडल मूणु टेबल स्पून अल्वक देवपड़ पड़कल इमुक रे रेडी इतकूँ नम्बर मत इनक्रीडियंटा सेकपो फर्स्ट वो चिल्ली पउडर सेकल चिल्ली फ्लेक्स जीरक पउडर उप्पु कोत्तमल्ली इल चाट मसाला एल्लात्तैयुम चेर्त्तुट्टु नल्ला उरुलक्किळंग मसिच्चु विडुंग नम्मळुक्कु उल्ल स्टफिंग वैक्किरदुक्काण्डि तान सो नल्लावे मसिक्कणुम इप्पो पारुंग नम्मळुक्कु उरुलक्किळंग रेडी आयिट्टु नल्ला सॉफ्टावुम इरुक्कु सो नम्मळुक्कु बॉल पिडिक्किर माधिरि इरुक्कणुम अदुतान नम्मळुक्कु करेक्टान ओरु पदमा इरुक्कुम इप्पो पारुंग ओरु बाउल्ल तण्णि एडुत्तुक्कोंग अदुल इप्पो ब्रेड्डै वंदु नम्म टिप पण्णिक्कलाम ரெண்டு சைடும் இந்த மாதிரி தண்ணில லைட்டா நீங்க டிப் பண்ணா போதும் இப்போ அதை நல்லா பிரஸ் பண்ணி விட்டுருங்க தண்ணி இல்லாம அதே மாதிரி மத்த பிரெட்டையும் பண்ணிக்கலாம் இப்போ பிரெட்டை நம்ம தண்ணில டிப் பண்ணி எடுத்தாச்சு இப்போ மைதா மாவு ரெடி பண்ணுவோம் அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மைதால 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊத்தி நல்லா கட்டி இல்லாம mix பண்ணி எடுத்துக்கோங்க पारुंग नल्ला मिक्स पनिकोंगा उप्पु कूड़ नींगे सेत्तुक्कलाम ना इदुल कोंजमा चिल्ली फ्लेक्स सेत्तुक्करेन एना साप्पिडुम्बोधु कोंजम नम्मलुक्कु स्पाइसिया इरुक्कुम नल्ला इरुक्कुम इदु रेडी आयिट्टु नम्मलुक्कु इप्पो उरुलक्किळंगु नम्म पण्णि वच्चिरुंददत इंद माधिरि उरुट्टिट्टु फ्लाट आक्किकोंगा अदुक्कुल्ल नम्म मोज़रेला चीज़ उल्ल स्टफिंग वैक्कप् पोरोम नींगे मोज़रेला चीज़ इल्लैना नार्मल ग्रेटेड चीज़ कूड़ उल्ल वच्चिक्कलाम பாருங்க இந்த மாதிரி ஒரு சின்ன அளவுக்கு வச்சிட்டு இந்த மாதிரி பவுல் மாதிரி உருட்டிக்கோங்க வெளியே வர கூடாது நீங்க ஃப்ரை பண்ணும்போது பிற சீஸ்லாம் வெளியே வந்துரும் நல்ல டைட்டா பவுலா உருட்டிட்டு இந்த பிரெட்க்குள்ள வச்சி இப்ப ஸ்டஃப் பண்ண போறோம் பாருங்க இவ்ளோ தான் இவ்ளோ ஈஸியா இருக்கு பாருங்க பவுல் மாதிரி ஆயிடு பாருங்க இப்ப இந்த பவுல நம்ம இந்த மைதால லைட்டா அந்த மாதிரி முக்கி எடுத்துட்டு ब्रेड क्रम्स रोल पनिकोंग रुम्ब टेस्टा निंगा ओपन पनी पारुंग चीज अव्लो टेस्टा टाइट्टा नल्ला कवर पनी रोल पनियाची इदा तनिया और प्लेट वच्चिकोंग अदे मादी मत्ते दें पन्नो पारुंग ना नेक्स्ट पनी काट्र बौल मादी उरिट्टी लाइट्टा फ्लाट आकिट्टु अदुकुल्ला चीज वच्चिकोंग जस्ट और टी स्पून वा चीस एंक बॉल पिटिक्री अंदर वो ब्रेड को स्टफिंग वे रोल पड़ा ईसी बाहर सूपर रेडी आदि टिप पड़े ब्रेड क्रम्स रोल पड़ूंग
இதே மாதிரி மற்ற பவுல்ஸையும் பண்ணிக்கோங்க. பாருங்க நான் நாலு பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு தேவைக்கு தகுந்தாப்பில் அதில் இந்த பவுல்ஸை போட்டு இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன். நான் ரெண்டு பவுல்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறேன். பாருங்கள் ரெண்டு சைடும் நல்ல கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு வெந்ததும் அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இல்லை ப்ரெட்டுங்கிறனால உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து பேர்ன் ஆகும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எனக்கு ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டு இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். ப்ரெட்டு சீக்கிரமாகவே பேர்ன் ஆகும். ஸோ மீடியம் ஃப்ளேம் ப்ளீஸ். இப்போ இதை எடுத்தாச்சு. அதே மாதிரி மற்ற நம்ம பண்ணி வச்சுருந்ததையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் டோட்டலி ஃப்ரை பண்ணியிருந்தேன். ஸோ ஃப்ரை போட்டு நான் இப்போ ஃப்ரை பண்ணிக்கிறேன். சூப்பரான கிறிஸ்பியான ஒரு ப்ரெட் ரோல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சீஸ் ப்ரெட் ரோல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ள நல்ல சாஃப்டாக சீஸியாக இருக்கும். இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய். இப்போ பாருங்கள் சீஸ் எப்படி இருக்கு பாருங்கள். ஓகேங்க. தேங்க்யூ.